அது நிலத்துக்கு கீழே ஒயர் போட்டுருந்துருக்காங்க. வீட்டுக்காரரும் சொல்லலை, வேலைக்கு கூட்டி போனவங்களும் சொல்லலைங்க. எங்கள் வீட்டுக்காரர் கடப்பாறையில் குத்தி அந்தளவுக்குள்ளே இறந்து போயிட்டாருங்க. 8 மாதம் ஆகுதுங்க, எந்த உதவியுமே கிடைக்கலைங்க. கடனை வேற வாங்கி வச்சுட்டு போயிருக்காரு. வீட்டு வாடகையை கூட கட்ட முடியல. 3 பிள்ளைகளையும் வளர்க்க முடியாமல் நடு ரோட்டில் நிற்கிறேன் சார். எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு உதவி செய்ய சொல்லி உங்களை நாடி வந்திருக்கோம் சார். 6 லட்ச ரூபா சேர்க்க தர்றேன்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்காரரோட வக்கீலுக்கு வாங்கிட்டு போயிட்டாங்க சார். என் கையில் செராக்ஸை கொடுத்துட்டு நான் படிக்காதோன்னு சொல்லி இப்போ என்னன்னா கோர்ட்டில் போட்டு வாங்கிக்கன்னு சொல்கிறாங்க. அதனால நாங்கள் இங்கே வந்திருக்கோம் சார். எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு உதவி செய்யுங்க. 3 குழந்தைங்களும் சின்ன சின்ன பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நான் நடு ரோட்டில் நின்று கஷ்டப்பட்டு வறுமை கீழே ரொம்ப சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் சார். நான் ஏற்கனவே பேப்பரில் போட்டேங்க சார். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் போட்டால் எல்லாமே போட்டோன்னே அவங்களுக்கு ஒரு சாதகம் போயிடுச்சு. அதெல்லாம் கூட எங்களுக்கு எந்த இதுவுமே பண்ணாமல், ஆனால் வீட்டுக்காரவங்க நல்லா பணக்காரவங்க தான் சார். அல்லாதலக்களையும் பணத்தை கொடுத்துட்டு எங்களை ஏமாற்றிட்டு நடு ரோட்டில் விட்டுட்டாரு சார். அவங்க ஒவ்வொரு மாருதி காரில் சுற்றுறாரு. நாங்கள் பசியோட ஏழ்மையோட நாங்கள் கண்ணீரோடு வடிச்சிட்டு எங்கள் வீட்டுக்காரர் அந்தளவுக்குள்ளே கரண்ட் அடிபட்டுலக்குள்ளே இறந்துட்டாரு சார். எங்களுக்கு ஏதாச்சும் உதவி கிடையாது சார். நம்ம 3 குழந்தைகளையும் கூட்டிகிட்டு வந்துருக்கிறேன் சார்.